ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு நலுங்கு மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதோட விலாகும் அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கும் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் கிட்டத்தட்ட 1.25 கப்புக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். தோலோடு ஆட் பண்ணுறது தான் இதில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்புக்கு அளவுக்கு வெந்தயம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு தோல் வந்து இந்த மாதிரி வெயில் நல்லா காய வச்சுருக்கேன். அது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் இருக்குது இல்லையா, அதோட இதழ்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நான் வந்து வீட்டிலே வந்துட்டு ரோஸ் செடி இருக்கனால அதை என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிழலில் காய வச்சு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து நல்லா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா வந்து ஒரு ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட கடல் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கடல் மாவு ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு நம்ம நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் வந்து அரைப்படாமல் குறகுறப்பாக இருக்கும். ஸோ நம்ம அதோட வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ நல்லா சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு ஒரு ஃபைன் பவுடராக வந்து கிடைக்கும். இதை நம்ம பெரியவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபேஸ்க்கு வந்து நல்லா ஸ்க்ரப்பராக கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு சில பேருக்கு வந்து இந்த பாடியில் வந்து ஸ்மெல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த வேறு ஸ்மெல் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் வந்துட்டு நம்ம நலுங்கு பொடி அரைக்கணும் அப்படின்னா பெரியவங்களுக்கு வந்து நலுங்கு பொடிக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த வீடியோட எண்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன், மெஷர்மெண்ட்டோடு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி நம்ம வந்து வெயிலில் நல்லா காய வச்சு பவுடராக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அந்த பவுடர் கூட இந்த பவுடரை நம்ம மிக்ஸ் பண்ணி பெரியவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அந்த பவுடர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பவுடரில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து ஃப்ளப்பியாக வரும். அப்போ வந்து நம்ம நல்லா வந்து பாடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சிலேருந்து அரைச்ச உடனே வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஒரு 1/2 மணி நேரம் வந்து வெயில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். இப்போ வந்து வெயிலில் நான் காய வச்சு எடுத்துட்டேன். இது கூட வந்து ஒரு 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உண்மையாகவே இதோட அரோமா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஆரஞ்சு பீலோட ஸ்மெல்லும் அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மஞ்சளோடதும் அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வேறு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நலுங்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். தம்பி வந்து இப்போ வாக்கர் இருக்கனால எங்கே போனாலும் என் பின்னாடியே வந்துடுவார். பாருங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்காரு அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 மந்த்ஸ் வரையே இது வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம பச்சை பயிர் யூஸ் பண்ணிக்கிறனால வண்டு விழுக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து 3 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள்லாம் தொட்டியில் வந்து என்ன பண்ணுவீங்க, குழந்தைய தானே தூங்க வைப்பீங்க. நாங்கள் பாருங்கள் என்ன இதெல்லாம் தூங்க வச்சுருக்கோம் அப்படி சொல்லிட்டு. தொட்டியை வந்து குழந்தைங்க தூங்குறதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் பாருங்கள் என்னென்ன இந்த தொட்டியில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கோன்னு. பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸு அதுக்கப்புறம் வந்துட்டு லேப்டாப் முதற்கொண்டு இதுக்குள்ளே தான் கிடக்குது. நான் லேப்டாப்பை வீடு ஃபுல்லாக தேடிட்டுருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடைசியில் இதை சர்ச் பண்ணும்போது தான் தெரியுது லேப்டாப் வந்து நம்ம தொட்டிக்குள்ளே கிடக்கு அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஹேங்கிங் பாட்டு, பாப்பாவோட ஸ்கூல் பேக்கு, நியூஸ் பேப்பரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெயின் கோட்டு, பாப்பா வந்து இந்த கார்த்திகைக்கு வெடிக்கிறதுக்காக வெடி கொஞ்சம் இதில் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த நியூஸ் பேப்பர் பாருங்கள், இந்த நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக வந்துட்டு நான் படிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. என்ன ஹேபிட்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் ஆனாலும் அந்த நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக வந்து நான் படிச்சுட்டு தான் வந்து அதை இடைக்கோ இல்லை எதுக்கோ வந்து போடுவேன். பாருங்கள் அது மாதிரி எவ்வளோ நியூஸ் பேப்பர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு. அப்படியே வந்து தூக்கி போட மாட்டேன். ஆனால் சுத்தமாக வந்து இப்போ படிக்கிறதுக்கே டைம் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரமலர் புக்கு இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரீ டைம் கிடச்சா படிப்பேன். ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் இவ்வளோ பேப்பர் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. பிரிக்க கூட இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். ஆனால் கண்டிப்பாக இதை ஒரு ரீட் பண்ணாமல் வந்து நான் தூக்கி போட மாட்டேன். பாப்பாவோட ஹேண்ட்பேக்கு, என்னோடய ஹேண்ட்பேக்கு, லேப்டாப்போட சார்ஜர், இது எல்லாமே வந்து தொட்டிக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஸ்டோர் பண்ணலை, போட்டு வச்சுருக்கோம். தம்பி வந்து என்ன இப்போ குப்புற விழுந்ததுலேருந்து இந்த தொட்டியில் போட்டோம் அப்படின்னா அவர் திரும்பி படுத்துக்கிறாரு. ஸோ தொட்டியில் போட்டோம் அப்படின்னா இது ஒரு சைடாக சாஞ்சு விழுந்துருமோ அப்படி சொல்லிட்டு இதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் இந்த தொட்டி ஃபுல்லாக வந்து நீ க்ளீன் பண்ணி வெளியே வந்து வாஷ் பண்ண எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கிளாத்லாம் இருந்துச்சு மடிக்காமல், அதெல்லாம் வந்து மடித்து வச்சுட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைனா வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுவேன். சரி, க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன். மேலே வந்து கொஞ்சம் மருந்து, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் கூட, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்வீட் இதெல்லாம் வந்து மேலே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருங்கைக்கீரை.
இது வந்து லாஸ்ட் வீக் வச்சது. ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம சூப்புக்கு இதுக்கெலாம் வந்து இந்த இந்த தண்டோடையே போடுவேன். ஸோ வந்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அடியில் அரிசி போட்டு வச்சுருக்கனால இது 1 வீக் ஃபுல்லாகவே ஆச்சு. ஆனால் பாருங்கள் அந்த இலை உதிர்ந்து கூட வரல, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கஸ்தூரி மேத்தி. நம்ம வீட்லேயே வந்து கொஞ்சமாக வந்து தொட்டியில் போட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுட்ரு. இது வந்து எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சு. சரி ஸ்க்ரப்பராக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலான்றக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ராகி கூழ். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லையா, அதில் வந்து 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கல் உப்பு போட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், ஊறுகாய்க்கு வந்து தாளிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து நிழலில் காய வச்சு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து நம்ம சூப்பு இது மாதிரி செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு கம்பு மாவு வந்து மீதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளோட பொட்டுக்கல்லையும் மிளகும் இந்த மாதிரி வந்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு இருமல், வறட்டு இருமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை காஃப் இருக்கனால அந்த மாதிரி அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாகவே வந்து மாவு தான் ஸ்டோர் பண்ணுவேன், வேறு எதுவுமே அந்த ரேக்கில் வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் பழுத்த தக்காளியெல்லாம் வந்து ஒரு கூடையில் வச்சுருந்தேன் இல்லையா, இது வந்து கொஞ்சம் காயாக இருக்கும்ல, அந்த தக்காளியெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கிளாத் பேக்கில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்குது. எக்கு ட்ரேயில் எக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ அது எம்டியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஒயின் வந்து ஹஸ்பண்ட் வந்து நாகூர் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தது. இது வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 1 இயர் ஆச்சு. யூஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து மல்லிப்பொடி, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் வந்து இந்த மேலே இருக்க ரேக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பட்டர், இன்னும் வந்து நெய்க்கு வந்து காய்ச்சலை, அதனால் வந்து இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணும்போது லெமன் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் லெமன், அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, இது வந்து பஞ்சாமிர்தம், வாட்டர் பாட்டிலில் வாட்டர் இன்னும் ஃபில் பண்ணல. அதுக்கப்புறம் இது வந்து ப்ரோட்டீன் பவுடர். கீழே இருக்கிற ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராகி மால்ட்டு. இது வந்து ரோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நிழலில் காய வச்சு அந்த பெட்டல்ஸை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி இந்த மாதிரி பவுடரை வந்து வச்சுருக்கேன். இது ஃபேஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பர், இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து வசம்பு, அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் இந்த கடுக்காய், இதெல்லாம் வந்து இந்த பாக்ஸில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை இலை பொடி தான். இதை வந்து நான் வெயிலில் காய வச்சனால இந்த கலர் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து நிழலில் காய வச்சதுனால அந்த க்ரீனிஷ் வந்து அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பழம் இருக்கு இல்லையா, அதோட தோல் இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இது வந்து சப்ஜா சீடு. வெயில் காலத்துக்குலாம் நம்ம ஜூஸுக்கு இதுக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த சப்ஜா சீடு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி இலை இருக்கு இல்லையா, அது வேரோட வந்து வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வால்நட் ஸ்க்ரப்பு. ஆக்சுவலாக வால்நட் வாங்கிட்டு வந்து ரொம்ப எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. அதனால் இது கிரைண்ட் பண்ணி ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எள்ளு. இது வந்து ஃப்ளாக்ஸ் சீடு. இது வந்து வெயிட் லாஸ்க்கு இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தமிழில் வந்து ஆளி விதைன்னு சொல்லுவாங்கள்ல அது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஓமம். குழந்தைங்களுக்கு ஏதாவது டைஜஷன் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கலர் பொடி. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணும்போது அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். இந்த vlogல ஏதாவது ஒரு பாயிண்ட்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.